இருக்கக்கூடிய நாட்டுக்கோழி இதை அடிச்சு சாப்பிட்டா 10 ஆளுக்கு சமம். இந்த மாதிரிக்கா நீங்களும் கோழி வாங்கி நல்லா சாப்பிடுங்க. இன்னைக்கு கொஞ்ச நேரத்தில் அந்த கோழி அப்புறம் வெட்டும் போது நான் உங்கள்கிட்ட வந்து பேசுறேன். சரியா? Welcome to Money Thai YouTube channel. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு தான் பண்ண போறோம். இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு எங்க அக்கா தான் வச்சாங்க. நாட்டுக்கோழியோட ரோமத்தை எல்லாம் புடுங்கிட்டு நல்லா மஞ்சள் தடவி தீயில வாட்டி நல்லா கட் பண்ணி வச்சிருக்கோம். நாட்டுக்கோழியை கட் பண்ணும்போது நாட்டுக்கோழிக்குள்ள சின்ன சின்னதா கருமுட்டையெல்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழியோட கருமுட்டை பிடிக்குமோ அவங்க எல்லாம் லைக் பண்ணுங்க. நாட்டுக்கோழி குழம்பு சிம்பிளா ஒரு 5 பொருளை வச்சு பண்ணி முடிச்சிடலாம். வாங்க எங்க முரி அக்கா எப்படி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அடுப்பு மேல ஒரு பாத்திரம் வச்சு அதுல ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊத்திக்கிட்டாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயிடும் சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எண்ணெய் நல்லா காயவோ 250 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்தாங்க. எண்ணெயில் அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வெங்காயத்தை எண்ணெய் கூட சேர்த்ததுக்கு அப்புறமா 3 வத்தலை காம்பை எடுத்துட்டு அதையும் சின்ன வெங்காயத்தை கூட சேர்த்துக்கிட்டாங்க. 3 வத்தலையுமே முழுசாதான் எண்ணெய் கூட சேர்த்துக்கிட்டாங்க. எண்ணெய் கூட வெங்காயம் வத்தல் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் எண்ணெயில இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நாட்டுக்கோழியை வெட்டினதுக்கு அப்புறமா எங்கள் அக்கா நாட்டுக்கோழி கறியை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டாங்க. வெங்காயம் இப்போ எண்ணெயில நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயில வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கிளீன் பண்ணி வச்சிருந்த நாட்டுக்கோழி கறியை எங்க முரிய அக்கா எண்ணெயில வதக்கின வெங்காயத்தை கூட சேர்த்துக்கிட்டாங்க. நாட்டுக்கோழி கறி எல்லாத்தையுமே எண்ணெயில சேர்த்துட்டாங்க. ஆனா முட்டையை மட்டும் எடுத்து ஓரமா வச்சிட்டாங்க. எதுக்குக்கா முட்டையை தூக்கி ஓரமா வச்சிட்டீங்க, அதை சேர்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முட்டையெல்லாம் இப்ப சேர்க்கக்கூடாது, அதை லாஸ்ட்ல தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாட்டுக்கோழியோட மண்டை கால்னு எல்லாத்தையும் இந்த பாத்திரத்துக்குள்ள தூக்கி போட்டாங்க. எல்லாத்தையும் சாரா வைக்க போறாங்களா. நாட்டுக்கோழி சாறு தான் நல்லா டேஸ்டா இருக்குமா. எனக்குமே நாட்டுக்கோழி குழம்பு சாறு தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு சாறு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கறியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இப்ப குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட போறாங்க. கோழியோட வெயிட் 1 கிலோ இருக்கும். அதுக்கு 2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கறி கொஞ்ச நேரம் வேகணுமா, அதுக்காக ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மூடி எடுத்துட்டு பார்த்தா கறி கொஞ்சம் நல்லா வெந்திருந்துச்சு. கறியில இருந்து தண்ணி எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருந்துச்சு. இப்ப இந்த கறி கூட குழம்புக்கு தேவையான மசாலா சேர்க்க போறாங்கன்னா வீட்லயே அரைச்சு ரெடி பண்ண மசால் பொடி தான் இது. அது ஒரு 4 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. குழம்போட பேரு தான் விதவிதமா சொல்றாங்களே தவிர மசாலா எல்லாம் ஒரே மசால் தான். முட்டை குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெள்ளைப்பூடு புளிக்குழம்பு, அந்த குழம்பு இந்த குழம்புன்னு சொல்றாங்க. ஆனா மசாலா எல்லாம் ஒரே மசாலா போட்டு முடிச்சிடறாங்க. காய் மட்டும்தான் வேற வேறையா போடுறாங்க. அடுத்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டுக்கோழி குழம்போட சாறு தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 செம்பு தண்ணி அந்த கறி கூட ஊத்திக்கிட்டாங்க. 3 செம்பு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா தான் போட்ட மசால் பொடி தண்ணியில நல்லா கரையும். அதுக்காகத்தான் குழம்பு இப்ப பாக்குறதுக்கு தண்ணியில மஞ்சள் பொடி நல்லா கரைச்சு விட்ட மாதிரி இருக்கும். ஆனா இதை கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க குழம்பு மாதிரி வந்துருச்சா. நானும் அப்படித்தான் பார்த்து சாக்காயிட்டேன். ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுல இருக்கிற அக்காவும் அம்மாவும் வைக்கிற குழம்பு செம்ம டேஸ்டா தாங்க இருக்கு. பார்க்கத்தான் சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவங்க கைப்பக்குவமோ என்னமோ குழம்பு மட்டும் அல்டிமேட்டா இருக்கும். குழம்புல தண்ணி எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சு எண்ணெய் தனியா கொஞ்சம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அடுத்து இன்னொரு மெயினான பொருள் சேர்க்கணும். அது சேர்த்ததுக்கு அப்புறம் தான் குழம்போட டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். ரொம்ப எல்லாம் யோசிக்காதீங்க, அது வேற எதுவும் இல்லை, இந்த தேங்காய் பால் தான். 3 சில் தேங்காய்ச்சல், 10 பல் பூண்டா, கொஞ்சோண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சு நல்லா ஒரு வடிகட்டி நல்லா இருத்து வச்சிருக்காங்க. தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் பாலை அந்த குழம்பு கூட சேர்த்துக்கிட்டாங்க. எதுக்காக தேங்காய் பால் மட்டும் குழம்பு கூட சேர்க்கிறாங்க அப்படின்னா தேங்காய் பால் மட்டும் ஊத்தினா தான் குழம்பு சாறு நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் தேங்காவை அரைச்சு பாலா சேர்த்தோம் அப்படின்னா நாட்டு குழம்பு சாறை நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். தேங்காவை அரைச்சு அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கட்டியா இருக்கும். அதுக்காகத்தான் தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஓரமா எடுத்து வச்சிருந்த முட்டையை அந்த குழம்பு கூட சேர்த்துக்கிட்டாங்க எங்க அக்கா. முட்டையை குழம்பு கூட சேர்த்ததுக்கு அப்புறமா குழம்ப கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டாங்க. மசால் வாசனை, அரைச்சி ஊற்றின தேங்காய் பால் வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டாங்க. அடுத்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். நல்லெண்ணெய் எதுக்காக அப்படின்னா குழம்பு இறக்க போகும்போது ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் குழம்பு கரண்டி எடுத்து அந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவு நல்லெண்ணெய் நல்லா ஊற்றி அதை கொதிக்கிற குழம்புல மேலாப்புல ஊற்றிக்கிட்டோம். எண்ணெயெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறமா அதே கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. இனி ஊற்றின நல்லெண்ணெய் வாசனை போகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வாசனை எல்லாம் போயிருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. தொடர்ந்து என் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.